ரா அண்ட் ரியலான பைக்கர் பாலாஜி சேனலுக்கு வந்திருக்கீங்க. வணக்கங்க. இதுக்காகவே பெட்ரோல் போட்டு சுற்றுறது எந்திரிச்சோன்னா 15-20 நிமிஷம் இதுதான் முடியுது. காலைல எந்திரிச்சோன்னே ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கிறீங்க, ஊர் பேர் தெரியாத ரோட்டில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா கறிக்கஞ்சி போட்டா எங்கேனாலும் போவேன். 1000 கிலோமீட்டர் தாண்டி பிளைட் ஏறி கூட போயிடும். நாம் இப்போது பக்கத்து நாட்டுக்கு போக போகிறோம். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஏரியா சைடு முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலாம் குட்டமுத்தி பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்போட ரத்தம் பட்டால் கையெல்லாம் குஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் மோட்டோ விளாக்கில் யாரும் போகாத ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு போக போகிறோம். வாங்க. இந்த சைடு தான் எங்களோட குலசாமி கோயில் இருக்குது. இங்கே தான் வருவோம் சாமி கும்பிட்றதுக்கு. பாருங்கள், சுற்றி வயல், கம்மா, தண்ணி. கிராம வாழ்க்கை உண்மையிலே சொர்க்கங்க. ஏன்னா மற்றவங்களாம் இதெல்லாம் பார்க்க ரசிக்கிறதுக்காக வண்டி எடுத்து ரொம்ப தூரம் போகணும். எங்களுக்கு அப்படி இல்லை. ஓகே, தலைப்பை பார்த்து நீங்கள் எல்லோரும் எந்த நாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சந்தேகத்தில் இருக்கீங்க. ஏங்க இதுங்க, அது மண்ணூலி பாம்பு அடிபட்டு கிடக்கு. வண்டி ஏதோ ஏற்றிட்டு போயிட்டானுன்னு நினைக்கிறேன். இது மண்ணூலி பாம்புன்னு சொல்லுவோம்ல, அது விவசாயிகளோட நண்பன். ஆக்சுவலாக அந்த பாம்பு ஒன்றுமே செய்யாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஏரியா சைடு முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலாம் குட்டமுத்தி பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்போட ரத்தம் பட்டால் கையெல்லாம் குஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து கொண்டு தீரெல்லாம் போட்டு எரிப்பாங்க. இந்த பாவம் இந்த வண்டியில் ஏற்றப்பட்டு செத்து போச்சு. சதுரங்க வேட்டையில் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே. எல்லா ஊரோட அவுட்டர்லையும் பாருங்க, கோழி கழிவு, இந்த பிராய்லர் கோழியோட கழிவு இருக்குல்ல, அதை கொண்டாந்து அப்படியே ஓப்பன் பிளேஸில் கொட்டி வச்சு நாத்தம் எடுத்து அதை தீயப்படுத்தி கன்றாவியாக இருக்கும். ஊர் பேர் தெரியாத ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கெட்ட நாத்தம் எடுத்துச்சு ரோட்டில் அப்படின்னா அடுத்து ஒரு ஊர் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். பூரா கொட்டி வச்சுருப்பாங்க. இந்த பிராய்லர் கோழி கழிவை தான் கொட்டி வச்சுருப்பாங்க. அதை ஏதாவது அதை ப்ராப்பராக என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. கொரோனா வந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த தொற்றுநோய்கள் பற்றின பயம் இல்லாமல் இந்த மாதிரி குப்பை கழிவுகளை கையாளுறது நம்ம ஆளுதான். ரொம்ப ரொம்ப தைரியமான ஆட்கள் நம்ம ஆட்கள். இது இந்த ரோடு தாங்க எங்கள் ஏரியாவில் இருக்கிறதுல மிச்ச சொச்ச ரோடு இதுதான். இந்த 2 சைடும் மரங்களோடு இருக்கிறது. மற்ற எல்லா ஏரியாவிலையும் ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு 2 சைடு இருக்கிற மரங்களையும் வெட்டிட்டாங்க. இந்த ஏரியா மட்டும்தான் 2 சைடு மரம் இருக்கும். நாம் இப்போ அந்த நாட்டோட எல்லைக்கு வந்தாச்சு. எங்கள் நாட்டோட எல்லையிலேருந்து அந்த நாட்டு எல்லைக்குள்ளே என்ட்ராக போகிறோம். ஏடா கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? பக்கத்து ஊருக்கு வந்துட்டு பக்கத்து நாடு அப்படின்னு சொல்கிறேன்னு. ஆமாங்க, நாம் இப்போது உள்ளே என்ட்ராக போகிறது வந்து வெள்ளலூர் நாட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இது வந்து ஒரு 60க்கும் மேற்பட்ட கிராமங்கள் சேர்ந்தது தான் இந்த வெள்ளலூர் நாடுன்றது. அந்த காலத்து கட்டமைப்பு இன்னமும் அந்த கட்டமைப்பு மாறாமல் இருக்கிறது இந்த நாடு தான். இங்கே யாராவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக, இந்த நாடு சம்மந்தமாக நான் ஒரு முழுமையாக ஒரு வீடியோ போடுறேன். தெய்வங்கள் ஆளும் வெள்ளலூர் நாடு.
வள்ளலூர் நாட்டுக்கு வந்தாச்சு நம்ம. இந்த நாட்டை பற்றி நிறைய பெருமைகள் இருக்கு சொல்லலாம். வேலைநாத்தம்மன் கோவில். இயக்குனர் சேரனோட ஊருக்கு இந்த ரோட்டில் தான் அப்படி தான் போகணும். நம்ம அண்ணன் அண்ணனுக்கு தெரியலை, அடையாளம் தெரியலை. நீ என்னை ஃபாலோ பண்ணல. இல்லை, நீங்கள் என் யூடியூப் சேனல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா எப்படி ஃபாலோ பண்ணுறது கூட நல்லா தெரியும். என்ன நீங்கள் ஒரு கவுன்சிலர் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? பைக்கு கேமராலாம் நல்லா யூஸ் பண்ணல, இல்லை எனக்கு தெரியல. விலை உயர்ந்த பைக்காங்க இந்த புல்லட்டை போட்டுக்கிட்டு. ஏன்னா நீங்கள் வேற. சரி வாங்க மக்களே, இப்போ வந்து சொன்னோம் இல்லையா, பக்கத்து நாட்டுக்கு வந்தாச்சு நாம். எல்லோரும் மோட்டோ விளாக்கில் சிங்கப்பூர் மலேசியான்னு போயிட்டுருக்காங்கல்ல. நான் வந்து நானும் பக்கத்து நாட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த நாட்டோட பேர் வெள்ளலூர் நாடு. அண்ணன் தான் அந்த நாட்டில் வந்து இந்த ஏரியாவுக்கு கவுன்சிலரு. சரி அண்ணன், இந்த நாட்டை பற்றி சொல்லுங்கண்ணே. இல்லை தொண்டை கட்டியிருக்கு இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க உள்ளே உட்காந்து சொல்லுவோம். இப்போ அண்ணன் வந்து எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அண்ணனோட கடைக்குள்ள வந்தாச்சு. இப்போ பாருங்க, பார்த்தீங்களா, சொன்னோடனே கூல்ட்ரிங்க்ஸ் எடுக்கிறாங்க அண்ணன். காசு கூட வாங்க மாட்டாருங்க, கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். அன்புக்கு விலை இருக்கான்னு. ஆமாம். அண்ணன் கடையில் வந்து ஓசியில் பாதாம் பால் குடித்தாச்சு. இன்னி சரி நம்ம இந்த நாட்டுக்கு வந்துட்டோம்ல, அந்த நாட்டை பற்றி பேசலைன்னா என்ன? நான் கூட பக்கத்து நாடு, எனக்கு பெருசாக தெரியாது. சரி இந்த நாட்டுக்கார்ட்டே கேட்போம். அண்ணே, நாடு நாடுன்றாங்க, நானும் அப்படி தான் சொல்லிட்டு வந்தேன். இந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் என்னை திட்டுறாங்க, என்னடா நாடுன்னொன்னே ஏதோ ஸ்ரீலங்கா அது அப்படி இப்படின்னு அங்கே போகிறேன் பைக்கில் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. பக்கத்து ஊருக்கு வந்துட்டு நாடுன்றானே அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. கொஞ்சம் சொல்லுங்களேண்ணே, நாடு இந்த நாடு என்ன சொல்கிறது? தமிழ்நாட்டிலே தனிநாடு, வெள்ளலூர் நாடுன்னு கூட சொல்லலாம். எப்படி சொல்கிறதுனா, வெளியர்களுக்கு கப்பங்கட்டம் இருக்கும், தன்னாட்சி, தன்னரசு நாடுன்னு கூட சொல்லுவாங்க. தன்னரசு நாடு. ஆமாம், அந்த 1767 இந்த ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து 5000 பேருக்கு மேலே மக்கள் இறந்து போனாங்க. 3000க்கும் மேற்பட்ட வீரர்களை கொன்றோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சில நாட்கள் கழிச்சு 2000 வரி கொடுக்காம இருந்ததுக்காண்டி மறுத்ததுனால ஏற்பட்டு ராபர்ட் கிளைவ்னு சொல்லக்கூடிய மூர்க்கத்தனமாக அன்னைக்கு தாக்கி வீரத்தை என்ன சொல்றது எதிர்த்து போர் புரிஞ்சிருக்காங்க. அன்னைக்கு இருந்த ஆயுதங்கள்லாம் இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை இல்லையா? ஆமா ஆமா. அப்படி அது என்ன சொல்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன பேசினா பேசிட்டே போகும். ஆமா, அப்படின்னாக்கா அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கெல்லாம் முன்னாடியே நடந்திருக்கு. முன்னாடி அதை பெருசா நீங்க பேசுறோம். ஆமா, வெளியில வரல. அதுதான் நமக்கு புத்தகத்துல எல்லாம் வந்து ஜாலியன் வாலாபாக் தான் இருக்கு. வெள்ளலூர் ஆய்வுகள் எனக்கு தெரிஞ்சிட்டு ஒரு சில அமைப்புகள் நம்ம சார்பாக வந்து ஆமா, மேலூர்ல கூட வழக்கறிஞர் கலைமொழி அண்ணன் அவர் நிறைய இது சம்பந்தமா பதிவுகள் போடுவார். எங்களுடைய நாட்டுடைய சப்போர்ட்டுகள் கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாண்ணே, இப்போ நாடுன்றோம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு தெரியாது. அப்புறம் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கெல்லாம் முன்னாடியே சுதந்திரத்துக்காக போராடி வெள்ளையர்கள்னால வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு 5000 மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. நேதாஜி போர்ப்படையில் இருந்தவங்க இல்லை இன்னைக்கு பணம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, பென்ஷன் வாங்கிட்டு தான் இருக்காங்க இங்கே இந்த நாட்டில் இருந்து.
நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அது தெரியாமே போயிடுச்சு, மறைக்கப்பட்ட வரலாறுன்னு கூட சொல்லலாம். நம்ம வெள்ளையர்களை விரட்டி அடிச்சு இது சுதந்திரத்துக்காக போராட்டத்தை கையில் எடுத்த ஒரு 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 ஏரியா, ஒரு பகுதி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏன் அந்த அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றது தான். ஏன்னா சரிண்ணே, இந்த வெள்ளலூர் நாடுன்றது எத்தனை கிராமங்களை சேர்ந்ததுண்ணே? அதை எப்படி நீங்கள் இந்த நாடுன்றது எப்படி அதை கட்டமைச்சிருக்கீங்க? என்ன மாதிரி இருக்குது கட்டமைச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது, எனக்கு தெரிஞ்ச நான் சின்ன வயசு இல்லையா, எனக்கு முன்னாடி இருந்து என்னெல்லாம் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்களை, கேட்ட விஷயங்களையும் பார்த்த விஷயங்களையும் என்னுடைய தந்தை என்னுடைய ஐயா காலத்தில் சொன்ன விஷயங்களை நான் இன்னும் உங்களுக்கு சொல்றதுக்கு ஆசை. எப்படி சொல்றது, இது இல்லம் 5 மாகாணம் 5 மாகாணம். அந்த ஒவ்வொரு மாகாணத்துக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட ஊர்கள், வெள்ளூர் மாகாணம், அம்பலகாட்டு மாகாணம், உரங்கான்பட்டி மாகாணம், உடம்பட்டி மாகாணம், இப்படி ஒரு மாகாணங்களா இருக்கு. அதுல குறிப்பிட்ட ஊர்கள் இருக்கு. எல்லா சமூகத்தினரும் அதுக்குள்ள இருக்கிறாங்க. மொத்தம் எத்தனை வில்லேஜஸ்ண்ணே? இப்போ கரெக்டா சொல்ல போனா ஒரு 62 கிராமங்கள். முதல் இருந்தது காட்டிலும் ஒரு 58ல இருந்து கொஞ்சம் கூடி இருக்கு, கிராமங்கள் கூடி இருக்கு 63. அது சிவகங்கை மாவட்டமும் மதுரை மாவட்டமும் இணைஞ்சுதான் இந்த வெள்ளலூர் நாடு. பாதி மக்கள் வெள்ளலூர் நாடு, அதாவது ஒரு மாநிலம், அந்த நாடு, அதுக்குள்ள டிஸ்ட்ரிக்ட் மாதிரி அப்படியே பிரிச்சு 62 வில்லேஜஸ்ஸு. நான் இதெல்லாம் பேசணுண்ணே. இந்த வீடியோவுக்கு மக்கள் எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க, இந்த வரலாறை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நிறைய பேசணும்னு நினைச்சா உள்ள வரைக்கும் போய் பேசலாம். ஆமாம், சில கருத்துக்களை நம்ம இதை மக்கள் விரும்புகிறத தெரிஞ்சுக்கிட்டு, வரவேற்பை தெரிஞ்சுக்கிட்டு, இது ஒரு நல்ல ஒரு பெரிய வீடியோவாக போடணும். பார்ப்போம். மக்களே, இப்போ சரி வெள்ளலூர் நாட்டுக்கு வந்துட்டோம், அதாவது பக்கத்து நாட்டுக்கு வந்துட்டோம், விலாக் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, பக்கத்து நாட்டுக்கு வந்துட்டேன், நீ எந்த நாட்டை சேர்ந்தவன்டா அப்படின்னு கேட்டால், நான் சிறுகுடி நாடுன்ற ஒரு நாட்டை சேர்ந்தவன். சேரும் சிறுகுடி. ஆமாம், சேரும் சிறுகுடி நாடு. அண்ணன் முழுசாக சொல்கிறாங்க, நான் பாதி பேரை சொல்லிவிட்டேன், கோச்சிக்காதீங்க மக்களே. சேரும் சிறுகுடி நாட்டை தான் என்னோட நாடு. அங்கேருந்து நான் இந்த நாட்டுக்கு பக்கத்து நாடு, இந்த நாடு. ஸோ இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறேன். ஒரு வழியாக பக்கத்து நாட்டில் விலாக் நல்லபடியாக கிராமம், அந்த வெள்ளலூர் கிராமத்தில் இருக்கிறோம். என்னோட அண்ணனோட கடை. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னும் ஒரு தம்பி ஒருத்தரை போய் பார்க்க வேண்டியது இருக்குது. அவரோட கடைக்கு போயிட்டு அவரையும் பார்த்துட்டு அப்படியே இந்த விலாகை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். வர்ற வழியில் பார்த்துருப்பீங்க, அந்த சோலையான ஒரு 2 சைடு மரங்கள், விவசாயம் அப்படின்லாம். அது எங்கள் பகுதியில் எஞ்சி இருக்கிறது இந்த ஏரியாவில் மட்டும்தான். வரலாறு பழமையும் சரி, விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லேயும் அது தான் இருக்குது. இப்பயுமே வர்றப்போ பார்த்தேன், பைபாஸ் ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பைபாஸ் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் இருக்குமா அப்படின்றது ஒரு டவுட்டு தான். ஏன்னா எங்கிட்டலாம் பைபாஸ் ரோடு வருதோ அங்கே பூரா அந்த கிராமம் அழகு இழந்துருது. வண்டியை பாருங்கள், செம தோரணையாக இருக்கா. வண்டியை பலன்னு வச்சுருக்கிறாப்புல அண்ணன். CT 100S. இன்னொரு எஸ்ஸை உடச்சிட்டிங்களா? சூப்பர்ண்ணே. அப்பா அம்மா, என் தெய்வம் அப்பா அம்மா, சூப்பர். சரி, அண்ணன் வண்டியில் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடும். என்னென்னமோ செட் பண்ணி வச்சிருக்காரு அண்ணன். ஆமாம், எல்லாரும் எடுத்துட்டு சுற்றி வச்சிருக்காரு. ஓ, இருக்கு. ஒரு அடியில் எடுக்கணுமே. புல்லட்டே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இந்த வண்டியை அண்ணன் ஏதோ அமர்த்தி வச்சிருக்காரு. கையில் ரிமோட் எதுவும் வச்சுருக்கீங்களாண்ணே? CT 100ல் ஒரு ரவுண்டு.
சூப்பராக இருக்குண்ணே. வண்டி என்னன்னா ஆ வண்டி டிரைவ் பண்ண அந்த பெயின் இருக்காது, பேக் பெயின் வராது. ஆ சூப்பர்ண்ணே. நான் அந்த வண்டியில் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ அந்த வண்டி மைலேஜ் நிறையா கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்பயும் அதான் உண்மை. ஆ வண்டி டெய்லி தொடச்சிருவீங்களோண்ணே? டெய்லி வண்டியை தொடச்சிடுறது? காலைல எந்திரிச்சோன்னா 15-20 நிமிஷம் இதுதான் முடியுது. காலைல எந்திரிச்சோடனே? ஆ முதல் வேலை. அதாங்க வந்த உடனே வந்து இப்போ என்ன தெரியுமா சொன்னார் அண்ணன், வண்டி நம்ம வண்டியை பார்த்துட்டு எப்படி வண்டி புது வண்டி வாங்கினாலும் பாலாஜி பழசாக்கிடுறாருன்றாங்க. காலைல வந்தீங்கன்னா இது புது வண்டியா? இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாரு, இது அண்ணன்ட்ட கொடுத்துட்டு அந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு போகணுமா, மாற்றிக்கிறோமா, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோமாண்ணே. வண்டியும் கழுவ வேண்டிய இருந்துச்சு, இன்றைக்கி சாயங்காலம் வாட்டர் சொல்லலாம்னு இருந்தேன். அண்ணன்ட்ட கொடுத்துட்டு நாளைக்கு வந்து எடுத்துக்கிற வேண்டியதான். இப்போ இப்போ இல்லை, இந்த காலத்துலேயும் விருந்து வைக்க மாட்டார். என்னண்ணே? கும்பாசம் நடந்துச்சு. சரி, கும்பாசு சைவ சாப்பாடு தான். சரி, மண்டல பூசை முடிஞ்சோன்னே கறி எடுப்பாங்க, அதுக்கும் கூப்பிடல. நாங்கள் எடுக்கல இல்லையா, எடுத்தா தானே கூப்பிடுவோம். பூசாரி எப்படி சொல்லுவார், கார்த்திகை வந்துருச்சு, நாங்கள் தான் வந்து போய் பொங்க வச்சு ஆமாம் பூசாரி தானே பொங்க வைக்கணும். வரத முடியாது. கார்த்திகை முடிஞ்சு மார்கழி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வைக்கலாம்ல விருந்து. மகளுக்கு திருப்பி காது ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா யாருக்கு? மகளுக்கு. நான் தங்கமாக போச்சு வைங்க. 100 ரூபாய் விட்டு 2000 ரூபாய்க்கு சாப்பிட்றாள் பிடிச்சிட்டு. 100 ரூபாய்க்கு எப்படின்னே எனக்கு திரும்பி சொல்லுங்க. விட்டு 2000 ரூபாய்க்கு சாப்பிடுவேன். அடே அப்பா, அன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலாக சாப்பிடுவேன். பத்திரிக்கை வாங்கினதுலேருந்து சாப்பிடாம பட்னியாக கிடப்பீங்க. கண்டினியூவாக வரதான். அடுத்த ஆள் மாதிரி மறைச்செல்லாம் பேசுறது இல்லை, கண்டினியூவாக வரதான். சரி, அப்படியே கேமராவை பார்த்து பேசுறீங்க. நீங்கள் பேசுனது பூரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. எங்கே அது ஞான அது முதல்ல தெரிஞ்சுட்டா கறி கஞ்சி போட்டால் எங்கே உட்காந்து இல்லை, அது உண்மைதான். எங்கேனே நான் உட்காந்துருவேன். அடுத்த ஆள் மாதிரி மறைச்செல்லாம் பேச மாட்டேன். கறி கஞ்சி போட்டா எங்கேனாலும் போவேன். 1000 கிலோமீட்டர் தாண்டி பிளைட் ஏறி கூட போயிடுவேன். என்னண்ணே கறி கேண்டியா? அதெல்லாம் நீங்கள் அதை பற்றி வருத்தமே பட தேவையில்ல. அது எங்கேனாலும் போட்டு போகிறேன். என்ன கறி போட்டு போகிறாங்க என்ன கறி? இதுக்காகவே பெட்ரோல் போட்டு சுற்றுறது. கரும்பு ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படித்தாங்க நான் பயணிக்கிற பக்கத்து இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிற போகிறேன். கொஞ்சம் ரியலாக இருக்கும். இப்படி தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் இந்த விண்டு நாய்ஸ், காற்று சத்தம் இல்லாமல் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேங்க. நான் யூஸ் பண்ணுறது DJI Osmo Action. அதுக்கு என்ன அடாப்டர், என்ன மைக் யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலை. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், அதை ஃப்யூச்சரில் வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். அங்கே பாருங்கள், 2 பயலுங்க லீவ் விட்டாச்சுல, டீ போட எங்கேயோ குளிச்சுட்டு போயிட்டுருக்கானுங்க. டீ போட எங்கடா தம்பி போயிட்டுறீங்க? குளிக்கவா? கிணத்துலையா கம்மாயிலையா? கிணத்துல. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கப்போ நாங்களும் இப்படி தான் குளிப்போம். இத்தனைக்கும் டீ எப்படி தாங்குதா? சின்ன பயலுக்கா? நீச்சல் பழகி விடுறதுக்கு? நீச்சல் பழகி விடுறதுக்கா? சரி சரி, சூப்பர்ரா. நாங்கள் லாரி டீப்பில் நீச்சல் அடிப்போம். எங்கே மேலூருக்கா போகிறீங்க? இல்லை இல்லை, எங்கே போகிறீங்க? பக்கத்தில் தானா? இறக்கி விடவா? சரி, சூப்பர், பாய். இந்த பயலுகளை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த ஹாப்பியோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாட்டா பாய்.